Hi guys, welcome to Geekz. It's me Kane here and நம்ம இன்னைக்கு Chainsaw Man சீரிஸ்ல இருக்கிற டாப் 10 பவர்ஃபுல் டெவில்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல இப்போதைக்கு மாங்கால என்னென்ன டெவில்லாம் காமிச்சிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணிருக்கேன். அதனால நீங்க அனிமே வாட்சரா இருந்தா ஸ்பாயிலர் அலர்ட். நம்ம டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். 10th பிளேஸ்ல இருக்க டெவில் ஈட்டர்னிட்டி டெவில். என்னதான் மத்த டெவில் கூட கம்பேர் பண்ணும்போது இது பிசிக்கலா வீக்கா இருந்தாலும் இதோட பவர் Chainsaw Man யூனிவர்ஸ்ல ஒரு ஓபியான பவர்னே சொல்லலாம். ஏன்னா யார வேணாலும் இது ஒரு டைமென்ஷன்ல ட்ராப் பண்ண முடியும். அந்த டைமென்ஷன்ல இவங்களுக்குன்னு செப்பரேட்டான ஒரு டைம் ட்ராக் ஓடும். அதாவது வெளி உலகத்துல என்ன டைம் ஓடிக்கிட்டு இருக்கோ அது கூட கம்பேர் பண்ணும்போது அந்த ஈட்டர்னிட்டி டெவிலோட டைமென்ஷன்ல டைம் ரொம்ப ஃபாஸ்டா ஓடும். இது மூலமா அந்த டைமென்ஷன்ல மாட்டிருக்க எல்லாருமே அந்த டைமென்ஷன்ல ரொம்ப நேரம் மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் ரியல் வேர்ல்ட்ல டைம் கொஞ்சம் தான் ஓடி இருக்கும். 2 தடவை டெஞ்சி ட்ராப் பண்ணிருக்கோம். ஒன்னு அந்த ஹோட்டலோட 8th ஃப்ளோர் இருக்கும் இல்லையா, அங்க ட்ராப் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறமா ரீசெண்டா வந்த மாங்கா சாப்டர்ல டேட்டிங் டெஞ்சி ஆர்க்லயும் ஒரு மியூசியமே கண்ட்ரோல் எடுத்து அதுக்குள்ள டெஞ்சி ஆசா அண்ட் சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே கேப்சர் பண்ணிருக்கோம். அந்த டைமென்ஷன்ல மாட்டிருக்க யாராலையும் அதுல இருந்து வெளியே வர முடியாது. சொல்ல போனோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அந்த டைமென்ஷனுக்குள்ளே மாட்டிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எந்த இடத்துல இந்த டைமென்ஷன் கிரியேட் ஆகுதோ அது ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆயிடும். சோ இவங்க சுத்தி சுத்தி ஒரே இடத்துல தான் நடந்துகிட்டு இருப்பாங்க. இது மூலமா அங்க மாற்றவங்களுக்கு என்ன ஆகும்னா கூடி சீக்கிரமே பைத்தியம் பிடிச்சிரும். அந்த மாதிரி பைத்தியம் பிடிச்சி வித்தியாசமான செயல்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த டெவில் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வில் பவர் வேணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த டெவிலோட இந்த சைக்காலஜிக்கல் கேம்ல இருந்து தப்பிச்சு இதை டிஃபீட்டும் பண்ண முடியும். அண்ட் அந்த டைமென்ஷன்ல மாட்டி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பயப்படுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஈட்டர்னிட்டி டெவிலோட பவரும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். பட் டென்ஜி அண்ட் வார் டெவில் அதுல எப்படி தப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். டென்ஜி 3 நாள் தொடர்ந்து அந்த டெவிலை துன்புறுத்தி அதுக்கப்புறமா அந்த டெவிலை விட்டு கொடுத்துருக்கோம். எனக்கு வலிக்குது என்ன விட்டு அப்படின்னு சொல்லி அப்படிதான் டென்ஜி இந்த டெவிலை தோக்கடிச்சிருப்பான். அண்ட் 9th பிளேஸ்ல இருக்கிறது ஹெல் டெவில். என்னதான் ஹெல் டெவிலை பத்தி நிறைய இடத்துல காமிக்காம இருந்தாலும் ஹெல் டெவிலும் ஒரு பவர்ஃபுல்லான டெவில் தான். ஏன்னா இந்த Chainsaw Man யூனிவர்ஸ்ல ஹெல் அப்படிங்கிற ஒரு டைமென்ஷன் இருக்கு. ஒரு டெவிலும் இறந்து போனதுக்கு அப்புறமா அது டைரக்டா ஹெல்லுக்கு தான் போகும். அங்க இருந்து மறுபடியும் அது ரீஇன்கார்னேட் ஆகும். அந்த ஹெல்லோட மேனிஃபெஸ்டேஷனே இந்த ஹெல் டெவில் தான். ஏன்னா எந்த ஒரு டெவிலும் இறந்ததுக்கு அப்புறமா போக கூடாதுன்னு நினைக்கிற ஒரு இடம் ஹெல் தான். ஏன்னா அந்த இடத்துல இவங்களுக்கு கொடுமையான சித்திரவதைகள் நடக்கும். இந்த டெவிலால யார வேணாலும் ஹெல்லு கூட்டு போக முடியும். அவங்க சாகணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இந்த ஹெல் டெவில ஸ்பான் பண்ணா போதும் அது டைரக்டா வந்து எல்லாரையுமே ஹெல்லு கூட்டு போயிடும். அதனால மத்த டெவில்ஸ் எல்லாம் பார்த்து பயப்படுற ஒரு டெவிலும் இந்த ஹெல் டெவில் தான். பட் இந்த ஹெல் டெவில ஸ்பான் பண்றதுக்கு பயங்கரமான சாக்ரிஃபைஸ் தேவைப்படும். டெவில் ஹண்டர்ஸ் செயின்சா டெவில் அண்ட் மாக்கிமாவை தடுக்கிறதுக்காக இந்த டெவில ஸ்பான் பண்ணுவாங்க. அதுக்காக நிறைய பேரோட உயிரை தியாகம் பண்ணி தான் இந்த டெவில ஸ்பான் பண்ணிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான டெவில் தான் இந்த ஹெல் டெவில். அண்ட் 8th பிளேஸ்ல இருக்கிறது ஃபாலிங் டெவில். ஃபாலிங் டெவில் எப்படி உருவாகி இருக்கும் அப்படின்னா மக்களுக்கு விழுறதுல பயம் இருக்கும் இல்லையா, அதாவது ஒரு ஹைட்டான இடத்துல இருந்து மக்கள் விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம் இருக்கும் இல்லையா, அது மூலமா உருவானது தான் இந்த ஃபாலிங் டெவில். இது வந்து ஒரு பிரைமல் ஃபியர் டெவில். அதாவது மக்கள் எல்லாருக்குமே இந்த பயம் இருக்கும், ஹைட்ல இருந்து நம்ம கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற பயம். அதனால தான் இது வந்து ஒரு பிரைமல் டெவில். இந்த டெவிலால மனுஷங்க எல்லாரையுமே மேல இருந்து கீழே விழ வைக்க முடியும். ஈவன் கிராவிட்டியை கூட எதிர்த்து அவங்க மேல இருந்து கீழே விழுவாங்க. அந்த மாதிரி ஒரு பவர் இதுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஃபாலிங் டெவில் கிட்ட மாட்டினவங்க ஒரு மென்டல் டிராமாக்குள்ள போயிடுவாங்க. அதனால தான் இந்த டெவில் பிசிக்கலாவும் நம்மள பிரேக் பண்ணும், அதே சமயத்துல மென்டலாவும் பிரேக் பண்ணும். நம்ம மாங்கால இருந்து பார்க்கும்போது இது வந்து பார்க்கிறதுக்கு ஒரு செஃப் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த டெவிலுக்கு சமைக்க ரொம்ப பிடிக்கும். சொல்ல போனோம் அப்படின்னா அது பண்ற அழிவை ஒரு ஆர்ட் மாதிரி பண்ணும். இந்த டெவிலால ஒரே சமயத்துல எக்கச்சக்கமான மக்களை ஒரே இடத்துல இருந்து அப்படியே பறக்க வைக்க முடியும். அவங்கள மேல இருந்து அப்படியே கீழயும் போட முடியும். அண்ட் இது பிரைமல் ஃபியர் டெவில் அப்படிங்கறதால இதுக்கு அழிவே கிடையாது. ஈவன் மத்த டெவில்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இது பிசிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா இதோட பவர் யூஸ் பண்ணி இதால கிராவிட்டியை மேனிபுலேட் பண்ண முடியும் இல்லையா, அதனால ஒரு ஆப்ஜெக்ட்டோட ஃபோர்ஸை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி அதை தூக்கி போட முடியும். சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு ஊரையே தலையில நிறுத்துற பவர் இந்த டெவிலுக்கு இருக்கு. அதனால தான் இந்த டெவில் ரொம்ப பவர்ஃபுல்லான டெவில். அண்ட் 7th பிளேஸ்ல இருக்க டெவில் ஏஞ்சல் டெவில். இந்த டெவிலோட பவர் சீரிஸ்ல அவ்வளவு காமிச்சிருக்க மாட்டாங்க. பட் இது ஒரு டெட்லியான பவர். ஏன்னா இந்த டெவில் வேற யாராவது தொட்டா போதும் அவங்களோட லைஃப் ஸ்பேன் அப்படியே கம்மியாயிடும். பட் எப்படி ஏஞ்சல் டெவில் உருவாயிருக்கும், மக்களுக்கு எதனால ஏஞ்சலை பார்த்து பயம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் இந்த டெவிலோட வீக்னஸும் கூட. ஏன்னா நிறைய மக்களுக்கு ஏஞ்சலை பார்த்து பயம் கிடையாது இல்லையா, ஏன்னா நிறைய மக்கள் ஏஞ்சலை நம்பிக்கிட்டும் இருப்பாங்க. அதனால இந்த டெவிலோட பவர் அதிகமா இருக்கும் வாய்ப்பு இருக்கு, கம்மியா இருக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ இந்த டெவில் என்னதான் பிசிக்கலா ஸ்ட்ராங்கா இல்லனாலும் இந்த டெவில் யாரை தொட்டாலும் அவங்களோட லைஃப் ஸ்பேன் அப்படியே கம்மியாகிட்டே வரும். அதனால இந்த டெவில் யாரையுமே தொடாம இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த ஒரு சண்டைக்குமே போகாது. எனக்கமா இது ஏஞ்சல் டெவில் இல்லையா, இந்த மாதிரி சண்டை சச்சரவு இதுல இருந்து எல்லாத்துலயுமே அது தள்ளி தான் இருக்கும். பட் தேவைன்னு வந்துச்சுன்னா மட்டும்தான் அது சண்டை போடும். அண்ட் இந்த மாதிரி ஒருத்தவங்களோட லைஃப் உரியும் இல்லையா, உறிஞ்சது மட்டும் இல்லாம அதை யூஸ் பண்ணி பவர்ஃபுல்லான வெப்பன்ஸும் இதால கிரியேட் பண்ண முடியும். சோ அதுதான் ஏஞ்சல் டெவிலோட பவர். அதனால தான் ஏஞ்சல் டெவிலுக்கு இந்த பிளேஸ். அண்ட் 6th பிளேஸ்ல இருக்கிறது வார் டெவில். கமான், வார் டெவில் யாரால மறக்க முடியும். உலகத்துல இருக்க நிறைய மக்களுக்கு இந்த போரை பார்த்து பயம் இருக்கும். ஏன்னா போருக்கு போறவங்க உயிரோட வருவாங்களா இல்லையா அப்படின்னே தெரியாது. அது மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பையன் போருக்கு போறான் அப்படின்னா அந்த குடும்பமே பயத்துல தான் இருக்கும். அந்த எல்லா பயத்தையும் சேர்ந்து உருவானது தான் இந்த வார் டெவில். அண்ட் இது 4 ஹார்ஸ்மென்ல ஒன்னு. வார் டெவில் ஆசாவோட பாடி எடுத்ததுக்கு அப்புறமா இன்னும் வார் டெவில் அதோட ஃபுல் பவர் அட்டைன் பண்ணல. வார் டெவில் அதோட ஃபுல் பவர் அட்டைன் பண்ணாமலே நம்ம வார் டெவிலோட பவர் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வார் டெவில் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு பிசிக்கல் ஃபைட்டர் மாதிரி. அதோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த் செம பவர்ஃபுல்லா இருக்கும். அதால எந்த வெப்பன் வேணாலும் ஹேண்டில் பண்ண முடியும். ஈவன் அதால ஒரு பொருளை டச் பண்ணி அதை என்ன வெப்பனா வேணாலும் மாத்திக்க முடியும். அண்ட் இப்போ ரீசெண்டா வார் டெவில் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா டேங்க் டெவில் அண்ட் கன் டெவில் இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்தையுமே அதோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா டேங்கா இருந்தாலும் சரி கன்னா இருந்தாலும் சரி ரெண்டுமே போர் சமயத்துல தான் உருவாக்கப்பட்டுச்சு. சோ போருக்கு யூஸ் பண்ண ஒரு முக்கியமான ஆயுதத்துல அதுவும் ஒன்னு. அதனால தான் வார் டெவில் அதோட குழந்தை அப்படின்னு சொல்லி கன் டெவில் அண்ட் டேங்க் டெவில் சொல்லும். சோ இப்போ அந்த ரெண்டு டெவிலுமே வார்
டெவில் கிட்ட தான் இருக்கு. இதனால இப்போ வார் டெவிலோட பவர் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகி இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம வார் டெவிலுக்கு ஆல்ரெடி செயின்சா டெவில் மேல கோவம் இருக்கு. ஏன்னா வார் டெவில் இப்போ இந்த மாதிரி பவர்லெஸ் ஸ்டேட்ல இருக்கிறதுக்கு காரணமும் செயின்சா டெவில் தான். அதை பத்தி இன்னும் சொல்லல, பட் ஃபியூச்சர்ல நம்மளுக்கு சொல்லுவாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் 5th பிளேஸ்ல இருக்கிறது கன் டெவில். என்னதான் வார் டெவில் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் வார் டெவிலுக்கு கன் டெவில் தேவைப்படுச்சு. கன் டெவில் மக்களுக்கு கன்னை பார்த்து இருக்கிற பயத்தால உருவான டெவில். அண்ட் கன்னோட பவர் பத்தி நம்மளுக்கு தெரியும், யாரோட உயிரை வேணாலும் இன்ஸ்டன்டா எடுக்கிற சக்தி அதுக்கு இருக்கு. அதனாலே கன்னை பார்த்தாலே எல்லாருமே பயப்படுவாங்க. அப்போ இந்த டெவிலோட பவர் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க. இந்த டெவில் வித்தின் 5 மினிட்ஸ்ல உலகத்துல இருக்க 1.2 மில்லியன் மக்களை வந்து கொன்னு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெவில் இது. ஏன்னா இதால புல்லட்ஸை இன்ஃபினிட் டிஸ்டன்ஸ்க்கு லான்ச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம செம ஃபாஸ்டா டிராவல் பண்ண முடியும். அண்ட் இந்த டெவிலை கொல்றது ஒரு இம்பாசிபிளான விஷயம். ஈவன் இந்த டெவிலோட டார்கெட் உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, இதோட புல்லட் டைரக்டா போயிட்டு அந்த டெவிலை ஹிட் பண்ணும். அண்ட் இந்த டெவில் மட்டும் பவர்ஃபுல் கிடையாது, இந்த டெவிலோட ஃபிராக்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதாவது இந்த டெவில் இறந்ததுக்கு அப்புறமா இதோட பாடியில இருந்து சின்ன சின்ன ஃபிராக்மெண்ட்ஸ் வெளியே வரும். அந்த ஃபிராக்மெண்ட்ஸை எந்த டெவில் வச்சிருந்தாலும் அந்த டெவிலும் செம பவர்ஃபுல்லா மாறிடும். சோ இந்த ஃபிராக்மெண்ட்ஸ் மூலமாவே வேற ஒரு வீக்கான டெவில் பவர்ஃபுல்லா மாறுது அப்படின்னா இந்த டெவில் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பாத்துக்கோங்க. அண்ட் ஈவன் இந்த டெவிலோட ஃபீல்ட் பவரும் அதிகம். அது மட்டும் இல்லாம வார் டெவிலே கன் டெவிலோட பவரை யூஸ் பண்ணி தான் செயின்சா மேனை போட்டு சம்மட்டி அடிச்சிருப்பா. அப்பே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் கன் டெவில் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த சீரிஸ்லயே ஒரு ஸ்ட்ராங்கான டெவில் இந்த கன் டெவில் தான். அண்ட் 4th பிளேஸ்ல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஃபேமி, அதாவது ஃபேமின் டெவில். இந்த டெவிலோட பவரையும் இன்னும் நம்மளுக்கு ஃபுல்லா காமிக்கல, பட் இந்த டெவில் பஞ்சத்தை குறிக்கும். ஏன்னா ஒரு ஊருக்கு பஞ்சம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த மக்கள் எல்லாருமே இறந்து போயிடுவாங்க இல்லையா, அதை குறிக்கிற டெவில் தான் இது. ஏன்னா நம்மளே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், பஞ்சம் வந்து அந்த நாட்டு மக்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதனால மக்களுக்கு பஞ்சம் வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்துல உருவான டெவில் தான் இது. அண்ட் இந்த டெவிலும் 4 ஹார்ஸ்மென்ல ஒன்னு தான். பட் நம்ம சீரிஸ்ல எப்ப பார்த்தாலும் இந்த டெவில சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த டெவிலோட ஃபுல் பவர் இது வரைக்கும் காமிச்சது இல்ல. பட் இந்த டெவிலோட ஒரு முக்கியமான பவர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மேனிபுலேஷன் தான். இதால எந்த ஒரு டெவிலா இருந்தாலும் அதை மேனிபுலேட் பண்ண முடியும். ஈவன் ஃபாலிங் டெவில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபாலிங் டெவிலையே இந்த டெவில் ஒரு தடவை மேனிபுலேட் பண்ணிருக்கு. அண்ட் அந்த ஃபாலிங் டெவில் ஒரு பிரைமல் ஃபியர் டெவில். அப்பனா பாத்துக்கோங்க, ஒரு பிரைமல் ஃபியர் டெவிலையே இதால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சு அப்படின்னா மத்த டெவில் எல்லாம் இதால ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால பிசிக்கலா இந்த டெவிலோட ஃபுல் பவர் காமிக்கல அப்படின்னாலும் மென்டலா இந்த டெவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அண்ட் இதால மக்களோட பசியை கண்ட்ரோல் பண்ணி அவங்கள மென்டலா டிஃபீட் பண்ண முடியும். அந்த பவரும் இதுக்கு இருக்கு. அண்ட் 3rd பிளேஸ்ல இருக்கிறது வேற யாரும் இல்ல, கண்ட்ரோல் டெவில், அதாவது மாக்கிமா. செயின்சா மேன் சீரிஸ்ல ஒன் ஆஃப் தி ஓபி பவர் அப்படினா இந்த கண்ட்ரோல் டெவில் தான். இந்த கண்ட்ரோல் டெவிலோட பவர் என்னன்னா இதால யார வேணாலும் எதை வேணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் அதே சமயத்துல எந்த மக்களை வேணாலும் மேனிபுலேட்டும் பண்ண முடியும். அண்ட் இவளோட இன்டெலிஜென்ஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா செயின்சா மேன் சீரிஸ்ல ஒரு மாஸ்டர் மைண்ட் கேரக்டர்னு இவள சொல்லலாம். ஈவன் மாக்கிமா ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸை கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அது மூலமா தான் அவங்க எல்லாரையுமே அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோர்ஸை யூஸ் பண்ணி டென்ஜி அவங்க ஸ்பேஸ்க்கே அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் இது. இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஃபோர்ஸையே அவங்களால கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியுதுன்னா மக்கள்லாம் அவங்களுக்கு ஏமாத்துறோம். அதனால தான் சொல்றேன் மாக்கிமா ஒரு ஓபியான கேரக்டர். அவங்களால ஒரே சமயத்துல எக்கச்சக்கமான மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் கண்ட்ரோல் பண்ணது மட்டும் இல்லாம அவங்கள யூஸ் பண்ணி டெவில்ஸ் கூட கான்ட்ராக்ட் போட்டு அந்த டெவிலோட பவரை அவங்க மூலமா யூஸ் பண்ணி அவங்களோட எனிமி அட்டாக் பண்ண முடியும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட அவங்க 7-8 டெவில அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அதனால தான் மாக்கிமா இந்த செயின்சா மேன் யூனிவர்ஸ்ல ஒரு டேஞ்சரஸான பர்சன். அண்ட் 2nd பிளேஸ்ல இருக்கிறது டார்க்னஸ் டெவில். மக்களுக்கு டார்க்க பார்த்து பயம் இருக்கும் இல்லையா, அதாவது இருட்டை பார்த்து நிறைய பேருக்கு பயம் இருக்கும். அந்த பயத்துல உருவான டெவில் தான் இந்த டார்க்னஸ் டெவில். அண்ட் இது ஒரு பிரைமல் ஃபியர் டெவில். அதனால இதுக்கு அழிவே கிடையாது. ஈவன் மாக்கிமாவே இந்த டெவில் கூட சண்டை போடும்போது பயங்கரமா கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல இந்த டெவிலோட டைமென்ஷன்ல யாரு மாட்டினாலும் அவங்க அந்த டைமென்ஷன்ல இருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த டைமென்ஷன்ல அந்த டெவில் தான் கிங். அது என்ன நினைச்சாலும் அது நடக்கும். ஈவன் மனுஷங்களோட கை கால அதை மட்டும் தனியா வெட்டி இந்த டெவிலால எடுக்க முடியும். சோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான பவர். இதோட ஃபுல் பவர் நம்மளுக்கு காமிக்கல. ஏன்னா செயின்சா மேன் சீரிஸ்ல கேரக்டர்ஸ்லாம் இந்த டைமென்ஷன்ல மாட்டி தப்பிக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்களே தவிர அதோட ஃபுல் பவர் நம்மளுக்கு இன்னும் காமிக்கவே இல்ல. ஈவன் மாக்கிமாவோட ஃபோர்ஸ் கூட இது மேல ஒர்க் ஆகாது. அதனால தான் சொல்றேன் இந்த டெவில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான டெவில். அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க டெவில பாக்குறதுக்கு முன்னாடி இன்னும் எக்கச்சக்கமான டெவில்ஸ் இருக்கு. லைக் இப்போ ரீசெண்டா காமிச்சிருக்கிற ஒரு பிரைமல் ஃபியர் டெவிலான ஏஜிங் டெவில். ஏன்னா மக்களுக்கு வயசாகி இறந்து போற பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயத்தால உருவான டெவில் இது. அண்ட் அடுத்து டால் டெவில் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பவர்ஃபுல் டெவில்ஸ் இருக்கு. இதுல நான் ஏதாவது டெவில மிஸ் பண்ணிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க டெவில் வேற யாரும் கிடையாது, செயின்சா டெவில் தான். என்னதான் மத்த டெவிலுக்கு இந்த எபிலிட்டி எல்லாம் இருந்தாலும் செயின்சா டெவிலோட எபிலிட்டி ஒரு ஓபியான எபிலிட்டி. ஏன்னா செயின்சா டெவில் வேற ஒரு டெவில சாப்பிட்டுச்சு அப்படின்னா அந்த டெவில் இந்த உலகத்துல இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம போயிடும். அந்த டெவிலோட மெமரிஸ் எல்லாத்தையுமே இந்த உலக மக்கள் இழந்துருவாங்க. இது வரைக்கும் செயின்சா டெவில் எக்கச்சக்கமான டெவில சாப்பிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வேர்ல்டு வார் அண்ட் எய்ட்ஸ் டெவில் அண்ட் அது மட்டும் இல்லாம நியூக்ளியர் வெப்பன் டெவில், இந்த மாதிரி எக்கச்சக்கமான டெவில் இது சாப்பிட்டு இருக்கு. அதனால தான் உலக மக்களுக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்ததே ஞாபகம் இல்லாம இருக்கும். அண்ட் இப்போ ரீசென்ட் சாப்டர்ல செயின்சா டெவில் இயர் டெவில சாப்பிட்டுரும், அதாவது காது டெவில சாப்பிட்டுரும். அப்படி சாப்பிட்டதால உலகத்துல இருக்க எல்லா மக்கள் மிருகங்கள் எல்லாத்தோட காதும் காணாம போயிருக்கும். அண்ட் அவங்களுக்கு காது இருந்த ஞாபகம் கூட இருக்காது. அவங்க சின்ன வயசுல இருந்தே காது இல்லாம பிறந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பவர் தான் செயின்சா டெவிலுக்கு இருக்கு. இந்த பவர் வச்சு டென்ஜின் என்ன பண்ண போறான்னு தெரியல. அண்ட் இந்த டெவிலோட பவர் அக்வயர் பண்றதுக்காக தான் டெவில்ஸும் சரி மனுஷங்களும் சரி போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மனுஷங்களுக்கும் இது முக்கியமான பவர், டெவில்ஸுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பவர். என்னதான் இந்த மாதிரி ஒரு பவர் இருந்தாலும் செயின்சா மேன் பிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங். ஈவன் 4 ஹார்ஸ்மேன் கூட சண்டை போட்டு சர்வைவும் பண்ணிருக்கான். அண்ட் அந்த சண்டையில அந்த 4 ஹார்ஸ்மேனையும் பயங்கரமா டேமேஜும் பண்ணி விட்டுருக்கான். நம்மளுக்கு தெரியும் 4 ஹார்ஸ்மேன் எல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு டெத்
டெவில், கண்ட்ரோல் டெவில், வார் டெவில் அண்ட் ஃபேமின் டெவில், இவங்க 4 பேர் கூடயும் ஒரே ஆளா நின்னு சண்டை போட்டுக்கிறதா தான் இது வரைக்கும் கதையில சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த 4 பேரும் அவங்களோட பிரைம் ஃபார்ம்ல இருக்கும்போது செயின்சா டெவிலும் அவங்க கூட சண்டை போட்டுருக்கு. அப்ப அந்த சண்டை எந்த அளவுக்கு எப்பிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்துக்கங்க. அதை மாங்கால ரிவீல் பண்றதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து கண்டிப்பா நான் அதை பிரேக் டவுன் பண்ணி போடுறேன். சோ தட்ஸ் இட் கைஸ். இதுதான் செயின்சா மேன் சீரிஸ்ல இருக்கிற டாப் 10 பவர்ஃபுல் டெவில்ஸ். அண்ட் இதுல ஏதாவது டெவில் மிஸ் பண்ணிருந்தா அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஃபேவரட் டெவில் என்ன அப்படிங்கறதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம ஃபீன்ஸ் பத்தி பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் டு Geekz. பீஸ்.